ஐஎன்எஸ் விக்ராந்த். கட்டு மற்றும் சிங்கி கார்டன்ல ஆடிட்டு இருந்தாங்க. அப்பதான் அப்பா ஆபீஸ்ல இருந்து வராரு. ரெண்டு பேரும் அப்பாவை பார்த்தது ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்பா, ஸ்கூட்டர்ல ஒரு ரைடு கூட்டிட்டு போறீங்களா? அப்பா என்ன கூட. இப்ப இல்ல குழந்தைங்களா, நாளைக்கு சண்டே. நாளைக்கு காலையில எல்லாருமே ரெடியா இருங்க. நாம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துக்கு போக போறோம். எங்க போறோம்பா? அது இப்ப நான் சொல்ல மாட்டேன். அது ஒரு சர்ப்ரைஸ். மறுநாள் கட்டு சிங்கி அவங்க அப்பா அம்மா எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. இப்பயாவது எங்க போறோம்னு சொல்லுங்கப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் தான்ப்பா, நீங்களே பாப்பீங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாரும் கேட்வே ஆஃப் இந்தியாக்கு போறாங்க. இது என்னன்னு சொல்வாங்கப்பா? இது எந்த இடம்பா? இத நாம கேட்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். இத கிங் ஜார்ஜ் பைப் குயின் மேரியோட நினைவா இத வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல மும்பைய பாம்பேன்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாருமே இங்க சுத்திட்டு போட்டோல எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள நான் டிக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்கேன். ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா போட்டோஸ் எடுக்கறாங்க. கட்டோட கவனம் பின்னாடி இருக்க போட் மேல விழுது. கட்டு வாங்க பத்தியா போட்? வாவ், எவ்வளவு பெரிய போட்! இப்போ நீங்க கூட உங்களுக்கு பிடிச்ச டாய்ஸை ஆர்டர் பண்ணலாம். www.puntoonkids.com ல இருந்து. லிங்க் இஸ் இன் தி டிஸ்கிரிப்ஷன். அது போட்ல பசங்களா? அத பேரின்னு சொல்லுவாங்க. அதுல நம்ம உட்காரலாமா மம்மி? அப்பா டிக்கெட் வாங்கிட்டு வர போயிருக்காங்க. அப்பா வந்த உடனே நம்ம பேரில போலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவங்க அப்பா டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அங்க இருந்து பேரில போறதுக்கு போறாங்க. வாவ், நாலா பக்கமும் எவ்வளவு தண்ணி இருக்கு. அங்க பாத்தியா ஃபிஷ்? அது இப்ப தண்ணிக்குள்ள போயிடுச்சு. ரெண்டு பேரும் ஃபிஷ்ஷ பார்த்து ரொம்பவே சந்தோஷமா கை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு பெருசா இருக்கு இந்த போட்! அட, இப்ப நாம பெரிய போட்டா பாக்குறதுக்கு போயிட்டே இருக்கோம். அது இதோட 10 மடங்கு பெருசு. அடுத்த சர்ப்ரைஸுக்கு தயாராருங்க. வாவ், இன்னொரு சர்ப்ரைஸா? எல்லாரும் சமுத்திரத்துக்கு நடுவுல இருக்க ஒரு மியூசியமுக்கு போறாங்க. இது என்ன இடம்பா? செல்லம், இது ஐஎன்எஸ் விக்ராந்த் மியூசியம். ஐஎன்எஸ் விக்ராந்த்? அது என்னப்பா? இது இந்தியன் நேவியோட ஒரு மெயின் ஷிப். இத 1945ல உருவாக்குனாங்க. அப்ப இத HMS ஹர்குலிஸ் பேர்ல திறந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் இத இந்தியன் நேவிக்கு வித்துட்டாங்க. நேவில இதுக்கு பேர் என்னப்பா? நேவி ஷிப் நம்ம கோஸ்டல்ல பாதுகாப்புக்கு பயன்படுத்துவாங்க. இதுல நம்ம வீரர்கள் எப்பவுமே இருப்பாங்க. வெளியிருந்து வர எல்லா ப்ராப்ளம அவங்க தீர்த்து வைப்பாங்க. இத பத்தி ரொம்ப டீடைலா இங்க இருக்கிற ஆட்கள் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அங்க லைன்ல நிக்கிறாங்க. சிங்கி, நீ என்ன பண்ற? சைலண்டா லைன்ல நில்லு. எல்லாரோட டிக்கெட்டையும் செக் பண்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து உள்ள போறாங்க. அப்பா ஒருத்தர் வந்து அவரோட இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறாரு. ஹலோ, இப்போ வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் தான் உங்கள் கைடு. நான் உங்களுக்கு விக்ராந்தை சுற்றி காட்டுறேன், சரியா? அதுக்கப்புறம் இதோட ஹிஸ்ட்ரி கூட நான் சொல்கிறேன். நீங்கள் இன்னைக்கு ஒரு அழகான ரொம்ப முக்கியமான ஷிப்பை பார்க்க வந்திருக்கீங்க. அப்புறம் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே நீங்கள் எந்த பொருளையும் தொடவே கூடாது. அப்புறம் ஒரு இடத்துல கேமராவால் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல கேமராவை ஆஃப் பண்ணி வைங்க, இல்லைன்னா கேமராவை பறிமுதல் பண்ணிடுவாங்க. ஓகே, ஆரம்பிக்கலாமா? அத கேட்டு கட்டு பறிமுதல் பண்றதுன்னா என்ன அப்படின்னு கட்டு கேக்குறாரு. அட, பறிமுதல்னா அவங்க கிட்ட வச்சுப்பாங்க. திருப்பி கொடுக்க மாட்டாங்களா? அதுக்கப்புறம் பெனால்டி போடுவாங்க. அதுல இருக்க டேட்டாயும் அழிச்சிருவாங்க. ஏன்பா அப்படி பண்றாங்க? செல்லம், இது நம்ம நாட்டோட ராணுவ ரகசியம் இருக்கிற இடம். இந்த மாதிரி இடத்த நாம பப்ளிக் பிளேஸ்ல இல்ல சோஷியல் மீடியால ஷேர் பண்ண கூடாது. அதனால தான் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. சரிங்கப்பா. கைடு எல்லாரையும் அங்க இருந்து கூட்டிட்டு போறாரு. எல்லாரும் கைடு பின்னாடியே நடந்து போறாங்க. நான் உங்கள் எல்லாருக்கும் முதல்ல ஐஎன்எஸ் விக்ராந்தோட ஹிஸ்ட்ரி பற்றி நான் சொல்கிறேன். இதை பிரிட்டன் தான் பண்ணாங்க. இது 1961லேருந்து 1977 வரைக்கும் சர்வீஸ்ல இருந்து அதுக்கப்புறம் இதை ஒரு மியூசியமாக உருவாக்குனாங்க. ஏன்னா எல்லாருமே இதை பார்க்கணும்னு, இதை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு. அப்படின்னா இது இப்ப கண்டிப்பா வேலையே செய்யாதா? இது யூஸ் பண்ண முடியாது. இன்னொரு விக்ராந்த் பேர்ல விமான் போத் இருக்கு. அத முழுசா இந்தியால தான் பண்ணாங்க. நம்ம அத கூட இங்க பார்க்க முடியுமா? இல்ல இல்ல, அது நாட்டை பாதுகாக்கிற வேலையில இருக்கு. அதை இப்ப பார்க்க முடியாது. அதுல இந்தியன் நேவி வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது முழு கோஸ்டல் ஏரியாவே பாதுகாக்கும். நீங்க இங்க எல்லாம் சுத்தி பாருங்க. 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க இங்க வந்துருங்க. இந்தியாவோட கோஸ்டல் லைன் இவ்ளோ பெருசாப்பா? இவ்ளோ பெரிய பெரிய கப்பல்கள் வைக்க வேண்டியதா இருக்குமாப்பா? ஆமா ஆமா, இந்தியாவோட 7000 எல்லை கோடு கடலை தொட்டுக்கிட்டு தான் இருக்கு.
ஒரு பக்கம் அரேபியன் சி, இன்னொரு பக்கம் வங்காள கொல்லி. தெற்குல ரெண்டுமே சேர்ந்து இந்தியன் ஓஷன் வருது. வாவ், நம்ம அத கூட பார்க்க போலாமா? ஆண்டா செல்லம், கண்டிப்பா தென்னிந்தியாவை கூட பார்க்க போலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கைடு அங்க வராரு. வாங்க நாம முன்னாடி போலாம். விக்ராந்த் சம்ஸ்கிருதம்லேருந்து எடுத்திருக்காங்க. அதோட மீனிங் வீரன் அர்த்தம். இங்கிலீஷ்மே கரேஜஸ். இதோட ஆதர்ஷ லைன் கூட சான்ஸ்கிரிட்ல தான் இருக்கு. இந்த விமானம் பாகிஸ்தான் கூட எல்லாம் இது சண்டை போட்டிருக்கு. இந்த மியூசியமை யார் கட்டினாங்க? இதை மியூசியம் பண்ற ஐடியா பிஎம்சி ஓடது. இது ரொம்ப யூனிக்கான மெரிடைம் மியூசியம். இதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இந்தியா கிட்ட இந்த மாதிரி பெரிய பெரிய கப்பல் நிறைய இருக்கும்ல அங்கிள்? ஆமா, இந்த மாதிரி சின்ன சின்ன 50 நேவி ஷிப்புங்க இந்தியன் நேவிலே இருக்கு. சரி, மியூசியம் எல்லாத்தையும் இப்போ நாம பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நீங்க இங்க சுத்தி பாருங்க. அமைதியா சுத்தி பாருங்க. 1 ஹவருக்கு அப்புறம் நீங்க எக்ஸிட் பாயிண்ட்டுக்கு வந்தாகணும். கட்டு மற்றும் ஜிங்கி ஓடி போய் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா, நானும் பெரியவனான பிறகு இந்தியன் நேவி ஜாயின் பண்ண போறேன். செல்லம், அதுக்கு நாம அதிகமா படிச்சாகணும். நல்லா நீ அதுக்கு உழைக்கணும். நான் ரெடியா இருக்கேன். ஆனா நான் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேனே. அத கேட்டு அவங்க அப்பா ரொம்ப ஜோராவே சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. செல்லம், நீ டாக்டர் தான் ஆவ. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எல்லாருமே விக்ராந்த சுத்தி பார்த்து அங்க இருந்து கிளம்ப போறாங்க. ஒருவேளை உங்களுக்கு எங்களுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா அதை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.